வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா டியூட்ஸ் ஃபார் Agroluxx 50 டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டியோட மாடல்னு பார்த்தீங்கன்னா 2018 மாடல். ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா 50 ஹெச்பி வரும். இந்த வண்டி ஓடி இருக்கக்கூடிய ரன்னிங் ஹவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 2300 மணி நேரம் ஓடி இருக்கு. சிங்கிள் ஓனர் வண்டிங்க. பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக் ஆப்ஷன் அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் டியூவல் கிளச் ஆப்ஷனும் அவைலபிளாக இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஹூக் பெட்டும் பம்பரும் அவைலபிளாக இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா சேரோடின வண்டி தாங்க. இந்த வண்டிக்கு புக் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் தாங்க இருக்குது. இந்த வண்டிக்கு என்ன விலை சொல்லியிருக்காங்கன்னா 3,95,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஒரு 3,75,000 ரூபாய் வரும்போது ஃபைனல் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டாங்க. டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.